வணக்கம், நான் உங்கள் வாசன். டிடிஎஃப் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா சேம் பெங்களூரில் தான் இருக்கோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செகண்ட் ஹேண்டில் பைக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம் இல்லைங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முடிவு மாறுது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பைக்கோட காஸ்ட் ஹெவியாக சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம புது பைக்கே வாங்கிக்கலான்னு யோசித்தேன். புது பைக்கோட காஸ்ட் எவ்வளோ வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்சம் பக்கம் வருது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பைக்ஸ் இல்லைங்க. நிஞ்சா H2 இந்தியாவில் வந்து சேல் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா புது மாடல் வருது. நான் வந்து சப்போஸ் நிஞ்சா H2 செகண்ட் ஹேண்டில் வாங்கினாலும் இந்த புது மாடல் வந்தால் இந்த புது மாடலுக்காக இந்த பழைய மாடலை விற்றுட்டு தான் புது மாடலை வாங்குற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. நம்ம ஒரு பைக்கை வாங்கிட்டோம்னா அதை ரொம்ப லவ் பண்ணுவோம். ஸோ வந்து அந்த பைக்கை சேல் பண்ணவே தோணாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிஞ்சா H2 அப்படியே வச்சுக்கிற மாதிரி ஆகிடும் பழைய H2. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சரி கம்முன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், நிஞ்சா H2 வரட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட TTF ஒரு பிராண்டாக மாற்றி அதுக்குள்ளே ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்குங்க. நம்ம எப்பவுமே சடன் பிளான்ஸ் பண்ணுறவங்க தானே. ஸோ போகிற மாதிரி போட்டும் ஏதாவது ஒரு முடிவு வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க. இன்னைக்கு நம்ம இந்த பெங்களூரில் என்ன பண்ண போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நான் வந்து ஏதோ ஒரு vlogல சொல்லியிருப்பேன். TTF இந்த மாதிரி அஜி வந்து என்னோட மைக்கை தூக்கிட்டு போயிட்டாங்க, என்கிட்ட மைக் இல்லைன்னு சொல்லி. ஸோ வந்து அஜி என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த மைக் எடுத்துகிட்டு போய் சென்னையிலே வச்சுட்டு வந்துட்டான். ஸோ வந்து இப்போ பெங்களூரில் வந்து ஹெல்மெட்டை தூக்கிட்டு வந்துட்டு உள்ள மைக்கில் அதனால மோட்டோ வ்ளாகிங் பண்ண முடியாது. அதனால காலையில் போய் சரி மைக் வாங்கிட்டு வரலான்னு போனேங்க. போகிற வழியில் அவ்வளோ டார்ச்சர் அனுபவிச்சிட்டேங்க. ஸோ வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து சென்னை அஜீஸ் பைக்கை இல்லை, கோயம்புத்தூர்லேருந்து சென்னையில் கள்ளக்குறிச்சியிலேருந்து சென்னைக்கு போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா செயின் ஒரு டைம் கலந்துருக்கும். இன்றைக்கி கிட்டத்தட்ட 3 இடத்துல 4 இடத்துல செயின் கலண்டுருச்சு. அதில் வந்து 3 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செயின் வந்து வீலில் லாக் ஆகிடுச்சுங்க. ஸோ வந்து 2 வாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃபாக நின்றுட்டேன். 3வது வாட்டி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் இப்படியே போயிட்டு இருக்க டக்குன்னு செயின் லாக் ஆகி இப்படியே தரச்சிட்டு போய் நிறுத்துச்சு. நல்ல வேலை எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக இருந்தோம். சப்போஸ் ஏதாவது ஒரு இடத்துல பின்னாடி ஒரு லாரியோ பஸ்ஸோ வரும்போது அப்படியே சடனாக நிறுத்தி அது வந்து அடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்திருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அஜீஸை பிடிச்சி திட்டினேன். மாப்பிள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் மாற்றணும்னு ஆசைப்பட்றேன் தான். பட் வந்து அது காஸ்ட் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுது மாத்திரக்கு, அவ்வளோதான். ஸோ வந்து நான் என்ன பிளான் பண்ணிட்டேன்னா போய் மைக் எப்படியோ வாங்கிட்டு எப்படியோ சேஃபாக வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 150 மீட்டர் 200 மீட்டருக்கு கிலோமீட்டர் கூட இல்லைங்க, ஒரு 500 மீட்டருக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா செயின் கண்டினியூஸாக கலர ஆரம்பிச்சிச்சு. எப்படியோ வந்து செயின் எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு டைட் பண்ணிட்டோம். பட் அதுவும் பத்தலை. ஸோ வந்து போகும்போது செயின் கலராக பார்த்துக்கணும். இப்போ டைட் பண்ணிட்டு வந்துட்டு கலராது, பட் இருந்தாலும் பார்த்து ஓட்டிக்கணும். ஸோ வந்து இன்னைக்கு வந்து நிஞ்சா ஷோரூமில் போய் பைக் சர்வீஸை விட்டுட்டு தான் வரப்போகிறோம். அதுதான் vlog மேக் பண்ண போகிறோம். நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ வந்து இனி அடுத்த வாட்டி பெங்களூர் வர மாதிரி இருந்துச்சுன்னா கூட பைக் நம்மளோட Z9 கூட அப்படியே டேரக்டாக சர்வீஸ் விட்டுக்கலாம். இந்த ஷோரூம்லேயே நல்லா இருந்துச்சுன்னா நேராக கொண்டு போய் சர்வீஸ் விட்டுட்டு அப்படியே ஆட்டோவில் வரலான்ட்டு இருந்தேன். அப்புறம் மாப்பிள்ளைங்க வந்து பண்ணா காரே இருக்கு எதுக்கிட்ட ஆட்டோவில் வர அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்து வராங்களாமா. ஸோ வந்து நம்ம முன்னாடி போய் பைக் சர்வீஸ் உள்ள பசங்க பின்னாடி வந்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்க நம்ம அக்கௌண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டுக்கோங்க. ஓகே TTF வாங்க வண்டி எடுத்துட்டு பறக்க ஆரம்பிக்கலாம். TTF டைம் எவ்வளோ ஆச்சுன்னா 3:15 ஆச்சு. இந்த வழியை மட்டும் பாருங்களேன், ஃபுல்லாமே மரம் பயங்கரமாக இருக்குங்க. பட் பிரச்சனை எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்குது பார்த்தீங்களா, சரியான டிராஃபிக்குங்க. நம்மளோட பைக் சர்வீஸ் சென்டர் இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்னா 2.5 கிலோமீட்டர்ஸ் தாங்க. பட் இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 நிமிஷம் ஆகும்னு சொல்லி நம்ம கூகுள் மேப் போட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்கும். அண்ட் வந்து TTF ஒரு உண்மையான விஷயத்த சொல்லணும், ரோடை கான்சென்ட்ரேட்டே பண்ண முடிய மாட்டேங்குதுங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்காங்க இங்கே எல்லாம். ஒரே சைட்டிங் தான் வண்டி ஓட்ட அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரியாக கான்சென்ட்ரேட்டே பண்ண முடிய மாட்டேங்குது. TTF மட்டும் கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா இங்கேயே நல்ல ஒரு அண்ணியாக பார்த்து கரெக்ட் பண்ணிப்பேன். அதையும் ஒரு vlog-ஆ மேக் பண்ணிடலாம். வண்டியை முறுக்கணும்னா இங்கேயே வண்டி நின்றுடும். அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஓட்டிக்க வேண்டியதான். அண்ட் TTF இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. நம்ம லைஃப்பில் வந்து எவ்வளவோ ரிலேஷன்ஸ் இருக்கும். லவ்வரு, அம்மா அப்பா, அண்ணன் தம்பி தங்கச்சி, சொந்தக்காரங்க, மாமா மச்சான், அவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் நம்ம லைஃப்பில் நம்ம ரொம்ப மதிக்க வேண்டியது அண்ட் வந்து லைஃப்பில் கண்டிப்பாக கூடவே இருக்கிறது வந்து பார்த்தா ஃப்ரெண்ட்ஷிப் தான். அதனால் அதை மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ வந்து பார்த்து இருந்துக்கோங்க TTF. ஏன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அமையிறது ரொம்ப கஷ்டம். அப்படி அமைஞ்சதுன்னா தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிள் ரொம்ப பெருசுங்க. பட் இப்போ யார் கூடயும் பெருசாக டச்சில் இருக்க முடிய மாட்டேங்குது. பட் என்ன தான் டச்சில் இல்லைனாலும் அவங்க எப்போவுமே என் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நமக்காக உயிரே கொடுப்பாங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் பிரச்சனையெல்லாம் ஆச்சு இல்லைங்க. ஸோ வந்து நம்மளை உள்ள தூக்கி வைக்கிற மாதிரி கூட போச்சு. பட் என்ன தான் இருந்தாலும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்கல. அஜீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானும் ரவுடி தான் என்னையும் உள்ளது கூட்டு போங்க, என்னையும் உள்ள தூக்கி போடுங்க அப்படிங்கிற மாதிரி
மாதிரி பேசிகிட்டு இருந்தான். எனக்கு வேறு மனசுக்குள்ளே பயம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஓரளவுக்கு ஓட்டுவோம் வேகமாக. ஏன்னா ரைடு அவ்வளோ தூரம் போகிறோம். எனக்கும் அஜீஸ்க்கும் ஒரே மாதிரி வேவ் லென்த்து. ஸோ வந்து 2 பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனி பைக் ரைடில். இந்த கூகுள் மேப் ரொம்ப டார்ச்சர் பண்ணுதுங்க வர வர. இன்றைக்கி காலையில் இந்த மைக் வாங்க போயிட்டு வந்தேன் இல்லைங்க, அப்போ ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுச்சு. அதுவும் இல்லாமல் இது தலைகீழ போய் மாட்டிக்குது. இப்படி பார்க்குறதா இப்போ கரெக்டாக காட்டுது. இந்த லெஃப்ட்டு தான் காட்டுது. எங்கே பேசிகிட்டு இருந்தோம்? எங்கேயோ பேசிகிட்டு இருந்தோங்க. அஜீஷ் ஃப்ரெண்ட்ஷிப்பு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பு. அதுக்கப்புறம் நித்தின், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கங்க. பார்த்தீங்களா, இது தலைகிலேயே தான் காட்டுதுங்க. கடுப்பாகுது. என்ன அடி மயிலாச்சு உனக்கு திடீர்னு? நான் தான் ஒன்று திட்டவே மாட்டேனே. அப்புறம் டயர் 2 மாற்றியாச்சுங்க. சூப்பராக இருக்கும் வண்டி. ஆனால் ஸ்ப்ராக்கெட் இல்லாததுனால கடுப்பாகுது. 60 செகண்ட் ஆகுமா? இப்போ 40 செகண்ட் போயிடுச்சு. செகண்ட்ஸ் ஓடிட்டே இருக்கு. போக சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல ரைட் எடுக்கணுங்க. மாப்பிள்ள இவங்க மட்டும் நம்பர் பிளேட்டே போடாமல் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க புதுசில் ஓடுறாங்க. டிடிஎஃப் திடீர்னு ஒரு சடன் பிளான் பண்ணியிருக்கோம். என்னென்னு வந்து பார்த்தா, சரி அந்தமான் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லி. அதனால வந்து பார்த்தா ஒரு ஸ்டோரி ஒன்று மேக் பண்ணியிருக்கேங்க. ஸோ வந்து அந்தமான் வரைக்கும் போகிறேங்க. இந்த மாதிரி அந்தமானில் எப்படி கிளைமேட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். கிளைமேட் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா இங்கேருந்து அந்தமான் போய் அங்கே ஜாலியாக அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா. பார்ப்போம். அண்ட் வந்து இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஷிப் டே. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோவை நாளைக்கு தான் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ வந்து பிலேட்டட் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டேங்க. இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. ஆமாம், ஒரு நாள் கழிச்சு தானே வீடியோ போஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. அந்தமான் போகலாம். எனக்கு சும்மாவே பீச் ஓரமாக இருக்க ரொம்ப பிடிக்கும். இதில் வேறு ஒரு ஐஸ்லாண்டுன்னு சொல்லக்கூடாது. எஸ் வந்து சைலண்டில். இன்றைக்கி ஒரு போலீஸ் டிடிஎஃப்பை பார்த்துங்க. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மில் இல்லை, மப்டியில் தான் இருந்தார். 8 இயர்ஸ் சம்திங் சர்வீஸு. பட் 8 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா போலீஸில் சேர்ந்தோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாராமாங்க. காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஏன்டா மாப்பிள்ள செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்க. ஸோ அது பின்னாடி நம்ம பில்லியன் ரைடராக யார் வந்துட்டு இருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அஜீஷோட ஃப்ரெண்டு. இப்போ எனக்கும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டான் மாப்பிள்ள. உன் பேர் என்னடா மாப்பிள்ள? ஞாபகம் வந்துச்சு, சந்தோஷ். பேர் ஞாபகம் இல்லைங்க. மச்சான் மாப்பிள்ளன்னு சொல்லி கூப்பிட்டு பேரே என்னன்னு கேட்டுக்கல. மாப்பிள்ள பேரே தெரியல மாப்பிள்ள. மச்சான் மாப்பிள்ளன்னு கூப்பிட்டு பேரே தெரியாமல் இவ்வளோ க்ளோஸாக இருக்கும் பாரு. நான் அப்படி தான் டிடிஎஃப். ஸோ வந்து சீக்கிரமாக எல்லாரும் கூடயுமே மிங்கிள் ஆகிடுவேன். ரொம்ப பாசம் வச்சுடுவேன். அதே இடத்துல நிறைய பிரச்சனையும் இருக்குது. நிறைய பாசம் வச்சுட்டு நிறைய ஃபீலும் பண்ணுவேன். என்னடா இது குத்திட்டாங்களே முதுகில் குத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி. ஆமாம்மா சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்த டிடிஎஃப். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புனித் ராஜ்குமார் அண்ணாவோட ஃபோட்டோஸை நிறைய இடத்துல பார்க்கலாம். உண்மையாக எனக்கு அவரை பற்றி தெரியாதுங்க. பட் இங்கே இருக்கிறத வச்சு எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருச்சு. மக்கள் வந்து அவங்கள அவ்வளோ கொண்டாடுறாங்கங்க. இப்போ அவங்க அண்ணன் தான் இருக்காங்க. பட் அவங்களோட ஃபோட்டோ வச்சு எப்படி கொண்டாடுறாங்க பார்த்தியா மச்சான். ஒரு ஆட்டோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு ஆட்டோ பார்க்கலாமா, ஆட்டோக்கு பின்னாடி கூட அவங்களோட ஃபோட்டோ போட்டிருக்கும். அந்த மாதிரி நம்ம ஆகணும் டிடிஎஃப். மக்களோட மனசில் நீங்காத ஒரு இடத்துல இருக்கணும். என்னதான் தவறுனாலும் கூடவே அந்த ஃபோட்டோ ஒட்டி அது வேற லெவல் ஃபீல். எங்கே மாப்பிள்ள கவாசகி ஷோரூம் 1 டவுன் போட்டிருக்கு, காணும். அங்கேயா? பார்க்கவே இல்லையாடா. மனசாட்சி இல்லாமல் வச்சுருக்கானுங்களேடா. அப்படியே பைக் கொண்டு போய் உள்ளே விட்டுடலாமா? அப்படியே ஓகே டிடிஎஃப். ஸோ வந்து போய் என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வ்ளாக் பண்ணுறேங்க. நாளைக்கு மார்னிங்கில் தர முடியாது. நாளைக்கு சண்டே சார். இல்லை இன்றைக்கி கிடச்சிடும். டோன்ட் வரி, இன்றைக்கி கிடச்சிடும். மாப்பிள்ள வந்து இப்போ என்ன சொல்கிறான்னா, நாங்கள் சென்னை கிளம்பியே ஆகணும், இன்றைக்கே பைக் வேணும்னு சொல்லியிருக்கான். பட் செயின்ஸ் பாக்கெட் வந்து பார்த்தா வேறு எங்கேயோ இருக்காம்மா. அப்படிலாம் இல்லைடா. ஸோ அந்த செயின்ஸ் ப்ராக்கெட் வர கொஞ்சம் லேட் ஆகுமாங்க. அதனால் மண்டேக்குள்ளே பைக் டெலிவரி பண்ண பார்க்குறேன். நான் வந்து ஷோரூமில் வந்து இந்த பைக்கை பார்த்தேங்க. எப்படி இருக்குது பாருங்களேன், குட்டியாக இருக்குங்க. ஸோ வந்து எனக்கெலாம் ஒரு பாப்பா பிறந்துச்சுன்னா, பையனோ பொண்ணோ யார் பிறந்தாலும் பைக்கர் தான். படிக்கிறியோ இல்லையோ ஒழுக்கமாக பைக் எடுத்து ஓட்டுற வழியை பாரு அப்படின்றவேன். அப்படிலாம் கிடையாது, ஜஸ்ட் ஃபார் ஃபன். அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிடுங்க பைக்கை யாருக்கு தான் பிடிக்காது. எவ்வளோ குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. 2,70,000 சம்திங் சொன்னாங்க. ஸோ இந்த பைக் ஒரு சின்ன வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃப்யூச்சரில் வாங்கி தரலாம் நம்ம பையனோ பொண்ணுக்கோ. நல்ல பெரிய பைக்காக ஆக்கிடணுங்க. எனக்கு சின்ன வயசில் இந்த மாதிரி பைக் வாங்கணும்னு ஆசை. பட் வாங்க தான் காசு இல்லை. சும்மா சைக்கிள் எடுத்து பைக் மாதிரி ஆசைப்பட்டு ஓட்டியிருக்கேன். எப்படி இருக்குது பாருங்களேன் டர்ட் பைக்கு. வேறு மாதிரி இல்லை. நல்ல ஒரு நாலேஜ் கற்றுப்பாங்க அவங்க. ஓகே டிடிஎஃப். ஸோ வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. வாங்க லெட்ஸ் மூவ்.
கேட்டுக்கலாங்க. ஃபோன் பண்ணுவாங்களாம்மா? காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன முருகேசா உனக்கு சென்னை போகணுமா முருகேசா? வா பைக் சாவி கொடுத்து வச்சாச்சா? ஓகே வா போகலாம். என்னடா இப்படியே வச்சிருக்கேன், அவனா அது உருட்டிட்டு போயிட போகிறான்டா. டீ கடைக்கா? பசிக்குதுடா. சாப்பிட்லாமா? சாப்பிட்லாமா ப்ரோ? டெயில் டைடி இங்கே மாட்டி தர முடியுமா? டெயில் டைடி போட்டு தர முடியுமா? இல்லை ப்ரோ, நீங்கள் அப்படியே அந்த கடையிலே கேட்டு வாங்கி தரீங்களா எனக்கு? சரி, ஏதாவது ஒன்று அரேஞ்ச் பண்ணி வாங்கி தரீங்களா? ஆஃப்டர் மார்க்கெட்டோ இல்லை இங்கேயோ? சரி ப்ரோ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுலேயே போட்டு தந்துடுங்க. இல்லைடா, அதாவது அவங்க பார்த்துட்டு ஃபோன் பண்ணுவாங்க இன்னைக்கு. பார்த்துட்டு ப்ரோ நீ போட்டு கொடுக்காத ப்ரோ, நீ இன்றைக்கே எல்லாம் கிடச்சிருன்னு சொல்லிடுங்க. சொல்லுங்கள், இன்றைக்கி ஃபோன் கிடச்சிடும்ல ப்ரோ? ட்ரை பண்ணுவார், டோன்ட் வரி. வா வா. டிடிஎஃப் ஷோரூம்லேருந்து கிளம்பி காரில் ஏறியாச்சு. இப்போ நேராக எங்கே போகிறோம்னா சரியான பசிங்க. ஸோ வந்து ஹோட்டலுக்கு போய் எதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பண்ண ரூமுக்கு போகணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க அவர் பார்க்காம ரோடு கிராஸ் பண்ணுறாரு மாப்பிள்ள, பாத்தியா? அவனுக்கும் நம்மள மாதிரி ரோடு மேலே கான்சென்ட்ரேட் பண்ணுறது. நான் வரும்போது vlogல சொல்லிட்டு வந்தேன், எங்க டிடிஎஃப் என்னால ரோட கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியலைங்க அப்படின்னு சொல்லி. ஐயோ இந்த ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட் வந்தாலே நம்ம கண்ணு அலை பாயுதுங்க. வாசா நம்ம ஒரு முரட்டு சிங்கிள், அங்க எங்கேயும் பார்க்காதன்னு சொல்லி நம்மள நாமளே கட்டுப்பாடா இருக்க வேண்டியதா இருக்கு. டிடிஎஃப் கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டிருக்கேன் மாப்ள. இந்த பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா இந்த டேட்டிங்கு அவுட்டிங்குன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்களே, அப்படி ஏதாவது போயிட்டு வருவோம். ஒரு சீரியஸே ஓபன் பண்ணிடணும். டேட்டிங் சர்ச்சிங் ஃபார் லவர் அப்படின்னு சொல்லி ஒரு சீரியஸ். சர்ச்சிங் ரேண்டம் கேர்ள்ஸ் இல்லடா, பிக்கப்பிங் ரேண்டம் கேர்ள்ஸ்டா. கண்டென்ட்டே தப்பா சொல்றேன் என் தெய்வமே. பிக்கப்பிங் ரேண்டம் கேர்ள்ஸ் முட்டில போறான்டா. போவேனா பார்த்தல அங்க எப்படி போறது? இப்படி வந்து அப்படியே முட்டி இருப்பாங்க. இப்போ ஜஸ்ட் மிஸ். யோ ஓனரு, நீ ஓனரா நான் ஓனரா? காரம் முட்டி கொண்டு இருப்பாயா? சின்ன ரோடுங்க, அதுல வேற எக்கச்சக்க வண்டி சைடுல ஃபுல்லா பார்க்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம எப்படி போக முடியும்? அப்படியே திருப்புறாரு. பதட்டப்படாதீங்க டிடிஎஃப், பதட்டப்படாதீங்க. நீங்க அங்க பதட்டப்படுறது எனக்கு இங்க கண்ணாடி மாதிரி தெரியுது. என்ன வாசா அன்னிக்கின்னு பேசினே திடீர்னு மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிறியேன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. அது வேற எதுவும் இல்லைங்க. நம்ம டிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற ரூமுக்கு கண்டுபிடிச்சி வந்திருந்தாங்க. எக்கச்சக்க டிடிஎஃப் வந்திருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 டிடிஎஃப் மினிமம் 50 டிடிஎஃப்பை பார்த்துருப்போம். ஸோ வந்து அதில் ஒரு டிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா 3Mக்கு செலிப்ரேட் பண்ணி மாலை போட்டது தாங்க இது. ஸோ வந்து நான் வேற விலாகில் இன்னின்லாம் பேசி வச்சுட்டேன். அதான் டக்குன்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாமேன்னு கொடுத்துட்டேன். டோன்ட் வரி. அண்ட் வந்து இந்த வீடியோலேயே நான் மேரேஜ் அப்டேட் கொடுத்துட்றேன். டோன்ட் வரி. என்னோட மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 25-26 இல்லாமல் நடக்காதுங்க. 25-24 அப்படி தான் நடக்கும். இப்போ என்னோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 22 தான் ஆச்சு. 23, 24, 25 இன்னொரு 3 வருஷம் இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என் மாமா பொண்ணு பிடிக்கும். என்னதான் விளையாட்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா வேறு ஸ்டேட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நான் விளையாட்டாக சொன்னாலும் அதெல்லாம் விளையாட்டு, அதெல்லாம் சீரியஸ் கிடையாது. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். ஸோ வந்து என்ன அப்டேட்டாக இருந்தாலும் நான் ஃப்யூச்சரில் தரேங்க. டோன்ட் வரி, சரிங்களா? இப்போதைக்கு இதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ வந்து ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் டிடிஎஃப். மாலையும் கழுத்துமா நல்லா இருக்குல்லைங்க? அதாவது நம்ம டிடிஎஃப் நம்ம மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. முதல்ல இதை கழட்டி வைக்கிற எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. நம்ம வீடியோ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டுக்கோங்க. டிடிஎஃப் நம்ம பசங்க வந்து பண்ணால் இன்றைக்கே பைக் கிடைக்கணும் மாப்பிள்ளை பண்ணி தனியாக வந்துரு நாங்கள் போகிறோம் அப்படின்லாம் சொன்னாங்களே. அது என்னன்னு வந்து பண்ணால் ஆக்சுவலி இந்த ட்ரிப்பு வந்து பண்ணால் 1 வீக்குன்னு சொல்லி தான் நம்மளோட விஷ்ணுவை கூப்பிட்டு வந்திருந்தோம். அதனால வந்து பண்ணால் அவனுக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் ஒர்க் இருக்குது, அதனால அவன் போக வேண்டிய டைம். ஸோ வந்து அவன் பைக்கில் போயிடலான்ட்டு இருந்தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பண்ணால் பைக் தான் இந்த நிலைமையில் இருக்குது. பைக் அவன் எடுத்துகிட்டு போனான்னா போகிற வழியிலேயே கண்டிப்பாக லாக் ஆகிடுவான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கை சர்வீஸ் விட்டுலான்னு சொல்லி விட்டோம். பட் வந்து இன்றைக்கி கிடைக்காது, மண்டே தான் கிடைக்கும்ட்டாங்க. ஏன்னா சண்டே, நீங்கள் வீடியோவை சண்டே பார்த்துட்டு இருப்பீங்க. சண்டே இன்றைக்கி லீவு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா மண்டே தான் கிடைக்கும்ட்டாங்க. ஸோ வந்து அது வரைக்கும் மாப்பிள்ளைனால வெயிட் பண்ண முடியாது. அதனால தான் மாப்பிள்ளை முன்னாடி போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தான். அண்ட் வந்து அருணும் எல்லோரும் சேர்ந்தே போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சென்னைக்கு போவாங்களா கோயம்புத்தூர் போவாங்களா? சென்னைக்கு போய் பசங்களை ட்ராப் பண்ணிட்டு கோயம்புத்தூர் போனாலும் போவாங்க, இல்லை அப்படி டேரெக்டாக கோயம்புத்தூர் போய்
பசங்களை ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கோயம்புத்தூர்லேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் கிளம்பி போனாலும் போவாங்க. எனக்கும் அஜீஸ்க்கும் என்ன பிளான் வந்து பண்ணா இப்போ அஜீஸையே நீ தான் விட்டுட்டு போகிறாங்க, அது வேறு விஷயம், விட்டுட்டு தான் போகிறானுங்க. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சுச்சுவேஷன் அந்த மாதிரி அதெல்லாமே இருக்கிறது தானே. ஸோ வந்து நானும் அஜீஸும் வந்து பண்ணால் கொஞ்சம் பெங்களூர் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அப்படியே அந்தமான் போகலான்னு ஐடியா. அண்ட் வந்து பசங்க வந்து இன்றைக்கி நைட்டே கிளம்பலான்ட்டு இருந்தாங்க. பட் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கிளம்பாமல் ரூம்லேயே தான் இருக்காங்க. ஸோ வந்து மேபி பிளான் என்ன வேணால் சேஞ்ச் ஆகலாங்க. நம்ம எப்போவுமே சடன் பிளான்ஸ் எடுக்கிறவங்க தானே. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அந்த நிஞ்சா H2ல புது அப்டேட் என்னென்ன கொடுப்பாங்கன்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. கூகுளில், யூடியூப்பில் எல்லா ஒரு சோஷியல் மீடியாலையும் தேடிட்டேன், எதுலேயுமே அப்டேட் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்சோலை மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஃபுல்லாகவே அந்த அனலாகை தூக்கிட்டு டிஜிட்டல் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நிஞ்சா H2 SX SE மாடல், SX மாடல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதாவது H2 மாடல் தான், பட் அது டூரிங் பண்ணலாம் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்லேயே. ஸோ அந்த பைக்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக TFT டிஸ்பிளே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நம்ம H2க்கு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் வாசா இவ்வளோ சந்தோஷப்படுறேன்னா பேசிக்காகவே எனக்கு வந்து அந்த TFT டிஸ்பிளே ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன். நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நிறைய புது ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகே, ஸோ வந்து TTF அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏதோ ஒரு ஏரியா சொன்னாங்க. அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக்லாம் ரெண்ட் கிடைக்குமா, நிஞ்சா H2 இருக்குமான்னு கேட்டேன். நிஞ்சா H2 கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கிடைச்சதுன்னா அந்த நிஞ்சா H2 ஓட்டி பார்க்கலாங்க. எனக்கும் ஆசையாக இருக்குது. எப்படி தான் இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி ஓட்டி பார்த்துருவோமே. ஓட்டி பார்த்துட்டு நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிரும்ல. முடிஞ்சால் அதையும் பண்ணாங்க. ஓகே, அண்ட் வந்து பெங்களூரில் என்னென்ன பிளேஸ் போட்டோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பிளேஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஓகே TTF, இந்த வீடியோலேயே வந்து பண்ணால் நம்ம சூப்பர் பைக் அப்டேட் கொடுத்தாச்சு, மேரேஜ் அப்டேட் கூட கொடுத்தாச்சு. ஓகே, இந்த வீடியோ இது எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ வேறு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் தட்டிட்டுக்கோங்க. TTF இதுக்கு மேலே எப்போ மேரேஜ்னு யாரும் கேட்காதீங்க, எனக்காக லவ் யூ கோர். ஓகே, இந்த வீடியோ இது எண்ட் பண்ணிக்கிறேன். போயிட்டு இருக்காரு எவ்வளோ வேகமாக போகணும், சேஃபாக போங்க. அதே ஹெல்மெட் போட மாட்டே இருக்காதீங்க, ஹெல்மெட் போட மாட்டே இருக்காங்க. பாய் TTF, லவ் யூ கோர், மிஸ் லாட்ஸ். பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. மிஸ் யூ.